இந்த விஷயத்தை இன்றைக்கி போய் பொது இடத்துல பண்ணிங்கன்னா எல்லாம் தெரிச்சிட்டு ஓடி போயிடுவாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, தும்பலை பற்றி தாங்க. சரி, தும்பல் ஏன் வருது, எதனால் வருது, அதனுடைய பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகலாங்க. இந்த தும்பல் எப்படி நடக்குதுங்கிறத, எப்படி வருது, அந்த மெக்கானிசத்தை நம்ம தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த அலர்ஜி காரணத்தாலேயோ இல்லை அலர்ஜி அல்லாத மற்ற மெக்கானிக்கல் இரிட்டேஷன் காரணத்தால் என்ன ஆகுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய அந்த மென்மையான திசுக்கள் ஆல்டர் ஆகும். அதில் ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அப்போது அது இரத்த குழாய்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிவடையும். அதனால் சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஹிஸ்டமைன்ஸ், லீகோட்ரைன்ஸ்னு சொல்லக்கூடிய சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். இந்த ரசாயனங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது பார்த்திங்கன்னா சில தகவல்கள் மூளைக்கு போகும். என்ன தகவல் மூளைக்கு போகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே தேவையில்லாத எவனோ ஒருத்தர் உள்ளே பூந்துட்டான்டா அப்படின்னு ஒரு தகவல் மூக்கின் மூலமாக மூளைக்கு போய் சேரும். அப்போ உடனே மூளை என்ன தகவல் கொடுக்குன்னு பார்த்திங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி அவனை அடித்து வெளியே துரத்துறா அப்படின்னு சொல்லும். அப்போது சில கமாண்ட்ஸ் மூளையிலேருந்து வரும். என்ன மாதிரின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மூக்கை சுற்றி, முகத்தை சுற்றி, கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் கொஞ்சம் இறுக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூச்சுக்குழலுக்கு மேலே ஒரு சிறு மூடியாட்டு இருக்கும், எபிக்ளாட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மூடி நிறையா காற்று நுரையீரலுக்குள்ளே உள்ளே போயினதுக்கப்புறம் டக்குன்னு அந்த மூடி மூடிக்கும். மூடனே நம்ம நெஞ்சுக்கூட்டில் ஒரு ப்ரெஷர் டெவலப் ஆகுங்க. அந்த ப்ரெஷர் டெவலப் ஆன உடனே இந்த மூடி டக்குன்னு திறக்குங்க. அந்த திறக்கும் பொழுது காற்று வேகமாக நுரையீரலேருந்து வெளியேறும். கிட்டத்தட்ட ஒரு 100 மைல் ஸ்பீடில் மூக்கு வழியாக வெளியேறும். இது தாங்க தும்பல். இந்த தும்பல் எதுக்கான்னு பார்த்திங்கன்னா, ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். நம்ம மூக்குக்குள்ளே அந்நிய பொருளாக நம்ம உடம்பு பாவிக்கக்கூடிய, அது சாதாரண குப்பையாக இருக்கலாம், ஒரு மகரந்த தூளாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு இரிட்டேஷனாக இருக்கலாம், அந்நிய தோள்களாகவோ இல்லை தேவையில்லாத இரிட்டேஷனாக உடம்பு ஃபீல் பண்ணும் பொழுது இதை வெளியேற்றுவதற்காக இந்த தும்பல் வருது. இது ஒரு ப்ரொடக்டிவான மெக்கானிசம்ங்க. ஒரு வகையில் இது உடம்பு நம்ம தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு விஷயம். பட் அதே சமயத்தில் ஒரு சின்ன இடைஞ்சல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் பார்த்திங்கன்னா அந்த வைரஸ் கிருமியால் வரக்கூடிய சளி இருக்கும் பொழுது இந்த தும்பல் 100 மைல் வேகத்தில் வருது இல்லைங்களா? அப்போது இந்த வைரஸ் துகள்கள் மூக்கிலேருந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புற சூழ்நிலை பரவும் பொழுது மற்றவர்களுக்கு இந்த தொற்று வர வாய்ப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா அதனால தான் இந்த கரோனா வைரஸ் காலகட்டத்தில் தும்பும் பொழுது கைக்குட்டையை வச்சு தும்பணும், இல்லை ஒரு டிஷ்யூ வச்சு தும்போன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதானுங்க.